வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான அவேர்னஸ் வீடியோ தான். இதை நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இது போய் சேரணும். ஸோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ 2 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருமல் சிரப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. நிறைய குழந்தைங்க இறந்துருக்காங்க. இப்போ சமீபமாக மத்திய பிரதேசத்தில் 6 குழந்தைங்க கோல்ட்ரிப் அப்படிங்கிற இருமல் சிரப்பை குடித்து அவங்க இறந்துருக்காங்க. ஸோ அதை இப்போ ஃபுல்லாக தமிழகம் முழுவதும் பேன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களாக எதுவும் மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கி கொடுக்காதீங்க. நிறைய ஹோம் ரெமடிஸ் இருக்குது. கண்டிப்பாக நான் என்னோடய 9 month பேபிக்கு என்னென்ன ட்ரை பண்ணுறேன், என்னென்ன கொடுத்தேன்றதை நான் அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க. தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.